அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு எண்ணி 3 நாளில் எதிர்பாராத ஒன்று நடக்க போகுதுங்க. யாராலும் தடுக்க இயலாது. அந்த 20/10/2024 முதல் தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், மிதுனத்தில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. அதேபோல் கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சூரியனும் புதனும், விருச்சிக ராசியில் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான தனுசு ராசினியர்கள் ஆன்மீக சம்பந்தமான தகவல்கள், வாஸ்து சம்பந்தமான தகவல்கள், நவகிரக சன்னதிகள் எங்கு உள்ளன, அங்கு சென்று நாம் எப்படி வழிபட வேண்டும், திருமண தடை நீங்க, புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க, கடன் தொல்லை நீங்க, குடும்பத்தில் செல்வ செழிப்பு உண்டாக, இது மாதிரியான பல ஆன்மீக சம்பந்தமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா சேனல் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் சேனல் பேஜ்ல அதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், போராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12 சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அந்த சுக்கிரனை உங்களுடைய ராசிநாதன் பார்க்கிறாருங்க. 6ஆம் அதிபதி 12 இருப்பது என்பது ஒரு வகையில் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம 2வது சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பது என்பது 2வது ஒரு நன்மையா அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனும் பலம் பெற்றிருப்பதால நினைத்த காரியங்கள் வெற்றியடையுங்க. புதிய தொழில் மூலம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்வாருங்க. புத்தி சாதுரியத்தால் நல்ல வாய்ப்புகளும் வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக கணவன் மற்றும் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சனி ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற கிரகங்களினால் அனுகூலம் இல்லைங்க. வருமானத்தை பொறுத்தவரையில் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வாருங்க சுக்கிர பகவான். அதே போல சனி பகவானும் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால உடல் நலன்ல திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்பட இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ரோண ரோக சத்துருஸ்தானத்தில் குரு இருப்பதால வருமானத்தை மீறிய செலவுகள் இருக்கக்கூடுங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. அப்படி ஏற்படும் போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக இது மாதிரியான தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் திருமண முயற்சிகள்ல எவ்வித வரனும் அமையாமல் குழப்பம் நீடித்து வந்த நிலையில இந்த வாரத்தில் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் உறவினர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்களாலோ அவ்வப்போது உதவிகள் தேடி வருங்க. பெண் அல்லது பிள்ளைகளுடைய உத்தியோகம் சம்பந்தமாக பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளிக்குங்க. இது மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக சூழ்நிலையை கையாள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு 20/10/2024 முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் கேது அமர்ந்திருப்பதால் தற்போதுள்ள வேளையில் வெறுப்பும் விரக்தியும் ஏற்பட்டு வந்த நிலையில் அந்த வெறுப்பும் விரக்தியும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம்
முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு கவலை அளித்து வந்த நிலையில அவையும் நல்ல நம்மளுடைய நன்மைக்கு தான் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. இருந்தாலும் கூட அதில் உங்களுக்கு திருப்தி இராது. அதனால் இந்த வேலையை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த வேலையின் அடிப்படையாக கூடிய விரைவில் நல்ல ஒரு பணிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் ராகு சனி பகவான் ஓரளவு அனுகூலமாக இருக்கிறாருங்க. லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் உங்களுடைய சரக்குகளுக்கு சந்தை விலை நிர்ணயிப்பதில் குழப்பம் அதிகரிக்குங்க. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைப்பது தடங்கல்கள் உண்டாகுங்க. சிறு விற்பனையாளர்களுக்கு கடன் தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது முன்கூட்டிய கிரக நிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் கடன் வாங்காமல் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. இல்லைனா நீங்கள் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த தனுசு ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு 20/10/2024 முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறாருங்க. வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. திட்டமிட்டு செலவு செய்தால் நல்ல ஒரு அமைப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. திரைப்பட தயாரிப்பாளர்கள் நிதி வசதி இல்லாமல் படங்கள் பாதியிலேயே நின்று போன நிலை மாறி மீண்டும் அந்த படங்களை இயக்குவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. அதே போல் செலவு செய்து பழக்கப்பட்ட இவர்கள் எதையும் குறைத்து கொள்ள முடியாது. கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. ஒரு சிலர் வழக்குகள்ல சிக்கி கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தம ராசியில் செவ்வாய் பலம் வாய்ந்திருப்பதால கணவன் மனைவியிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு விவாகரத்து வரை கொண்டு போய் விட கொடுங்க. அதனால் கூடுமான வரையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது எதிர்கால நன்மைக்கு மிகவும் ஏற்றதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஆகிய இருவருமே அரசியல் துறைக்கு நேரடியாக சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஆவாங்க. இவர்கள் இருவரும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் மரியாதையும் கிடைக்குங்க. மேலிட தலைவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக திகழ்வீங்க. கட்சி தலைவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு துணை நிற்குங்க. உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள் அவை நீதிமன்றத்தின் முன் தோல்வியுறும் என்பதை கிரக நிலைகள் உள்ளங்கை நெல்லி களி என உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் காலகட்டம் முழுவதுமே கல்வி கிரகமான புதனும் கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வதால் கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்குங்க. ஆசிரியர்களுடைய உதவியும் ஆதரவும் உங்களுக்கு துணை நிற்குங்க. தேர்வுகளில் உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க. விளையாட்டு போட்டிகளிலும் முன்னணியில் நீங்கள் இருப்பீங்க என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்களுக்கு சப்தமஸ்தானமாகிய மிதனத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. வயல் பணிகள் மிக கடுமையாக இருக்குங்க. ஓய்வில்லாது வைக்க வேண்டி இருக்கும். இரவு நேரத்தில் வயல் பணிகளின் போது சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்ங்க. என சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்து காட்டுது. அதே போல தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 6இல் குரு 7இல் செவ்வாய் என்பதால் வியாழக்கிழமை அருகாமையில் உள்ள சிவாலயங்கள் சொல்லுங்க. அங்கு சிவன், அம்பாள், விநாயகர், முருகன் இவர்களை வலம் வந்து வணங்குங்க. எண்ணற்ற நன்மை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.